Welcome to Singapore Lifestyle. இன்னைக்கு நம்ம சண்டே நான்வெஜ் ரெசிபி வந்து செய்ய போறோம். என்ன செய்ய போறோம்னு பாத்தீங்கன்னா தேங்காய் பால் சாதம் வந்து செய்ய போறோம். வறுத்து அரைச்ச மட்டன் குழம்பு வந்து செய்ய போறோம். அப்புறம் வவ்வால் மீன் வந்து ஃப்ரை பண்ண போறோம். கூடவே சிக்கன் லெக் பீஸும் வந்து ஃப்ரை பண்ண போறோம். அப்புறம் வந்து லாஸ்டா வந்து நம்ம ஒரு மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸ் வச்சு ஒரு ரைத்தா வந்து செய்ய போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ வந்து வவ்வால் மீன் ஃப்ரை வந்து பண்ண போகிறோம். அதுக்கு நான் 4 வவ்வால் மீனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நடுவில் மட்டும் இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு 6 பூண்டு வந்து எடுத்து உரிச்சு இப்படி வச்சுருக்கேன். இஞ்சியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் காஞ்ச மிளகாய் ஒரு 10 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி கொஞ்சம், கார்ன்ஃப்ளவர் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன், அரிசி மாவு வந்து ஒரு ஸ்பூன், லெமன் ஜூஸ் வந்து ஒரு லெமனை வந்து ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 2 ஸ்பூன் ப்ளெயினான மிளகாத்தூள். இது நீங்கள் காஷ்மீரி மிளகாத்தூள் இருந்தாலும் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், உப்பு வந்து ஒரு ஸ்பூன், எண்ணெய் வந்து பொரிக்க தேவையான அளவு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மசாலா வந்து அரைச்சிக்கலாம். அதுக்கு மிக்ஸி ஜாரில் காஞ்ச மிளகாய் போட்டுடலாம், பூண்டு போட்டுடலாம், இஞ்சி சேர்த்துடலாம், கூடவே அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் சேர்த்துடலாம், மிளகாத்தூள் சேர்த்துடலாம், மஞ்சள் பொடி சேர்த்துடலாம், சால்ட் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கடைசியாக லெமன் ஜூஸ் ஊற்றிடலாம். இதில் கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் ஊற்றிட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சாச்சு. தண்ணி ஊற்றி அரைக்காதீங்க. உங்களுக்கு வேணால் எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து நல்லா இப்படி அரைச்சிக்கோங்க. நீங்கள் எண்ணெய் ஊற்றி அரைக்கும் போது நல்லா இது மாதிரி திக்கான பேஸ்ட் மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு. பேஸ்ட் வந்து பவுலில் மாற்றியாச்சு. இதில் வந்து கொத்தமல்லியும் சேர்த்துடலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மீனுக்காக வந்து நம்ம மசாலா இப்போ போட்டுடலாம். நல்லா கட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அது உள்ளெல்லாம் நல்லா அப்படி மசாலா போகிற மாதிரி போட்டுருங்க. அப்போதான் நல்லா ஊறும். இப்போ மீனுக்கு வந்து மசாலாலாம் போட்டு வச்சாச்சு. 1 hour கழித்து நம்ம ஃப்ரை பண்ணலாம். அது வரைக்கும் நல்லா ஊறட்டும். இப்போது அடுத்தது வந்து நம்ம சிக்கன் வந்து மேரினேட் பண்ணிடலாம். இப்போ சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வேணும்னு பார்த்துடலாம். சிக்கன் வந்து நான் 3 பீஸ் வந்து லெக் பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் உள்ள மசாலா வந்து நல்லா இறங்கும். கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு ஸ்பூன், ஒரு லெமனோட ஜூஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கெட்டியான தயிர் வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஒரு 2 ஸ்பூன். இது வந்து ஜீரக பொடி வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். சிக்கன் 65 மசாலா வந்து ஒரு 2 ஸ்பூனு, மிளகு வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து உப்பு எடுத்திருக்கேன். எண்ணெய் வந்து பொரிக்க தேவையான அளவு. இப்போ மேரினேட் பண்ணிடலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். சிக்கன் 65 மசாலா வந்து போட்டுடலாம். ஜீரக பொடி சேர்த்துடலாம், கார்ன்ஃப்ளவர் சேர்த்துடலாம், அப்புறம் சால்ட்டு, மிளகுத்தூள், அப்புறம் மஞ்சள் தூளும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ லெமன் ஜூஸ் சேர்த்துடலாம். இப்போ வந்து தயிரும் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி கலந்துக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சிக்கன் பீஸாக எடுத்துகிட்டு நல்லா மசாலா கோட் பண்ணிடலாம். இது வந்து குறைஞ்சது ஒரு 1 ஹவராவது நல்லா ஊறணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ சிக்கனும் வந்து மேரினேட் பண்ணியாச்சு. இதுவும் வந்து 1 ஹவர் நல்லா ஊறட்டும், அப்புறம் பொரிச்சுக்கலாம். வறுத்து அரைச்ச மட்டன் குழம்பு செய்யறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வேணும்னு பார்த்துடலாம். மட்டன் வந்து ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துட்டேன்னா, இது வந்து ஒரு 7 விசில் விட்டேன். என்ன போட்டேன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் மஞ்சள் தூளும் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது பெரிய தக்காளி 2, இதுவும் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, அப்புறம் சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு வந்து ஒரு 6 பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி வந்து கொஞ்சம் எடுத்து இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். முந்திரி ஒரு 10. இது வந்து பார்த்திங்கன்னா மசாலா ஐட்டம். இது வந்து கடல் பாசி, ஒரு பட்டை, 2 ஸ்டார் அன்னாச்சி, கிராம்பு ஒரு 4 எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பிரியாணி இலை 2 எடுத்திருக்கேன். சோம்பு வந்து 1 ஸ்பூன், மிளகு வந்து 1/2 ஸ்பூன், ஜீரகம் வந்து 1 ஸ்பூன், சால்ட் வந்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. இது வந்து தனியா ஒரு 3 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். காஞ்ச மிளகாய் வந்து ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லெண்ணெய் தான் ஊற்றி வந்து செய்ய போகிறோம். அதனால் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு பேன் வச்சுட்டேன். வறுக்க வேண்டியதெல்லாம் வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகாய் போட்டுடுறேன், தனியாவும் சேர்த்துடுறேன், மிளகு போட்டுறேன், ஜீரகம், சோம்பு, முந்திரி. மீடியம் ஹீட்டில் வச்சு வறுத்துக்கலாம். எண்ணெய் சேர்க்க வேண்டாம். நல்லா நம்மளுக்கு மசாலா ஸ்மெல் வரும், அது வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ வந்து வறுத்தாச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். ஒரு 2 நிமிஷம் வந்து மீடியம் ஹீட்டில் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இது வந்து ஆறட்டும் கொஞ்சம். அப்புறம் பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம், இஞ்சி சேர்த்துடலாம், பூண்டும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் வதங்குற வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ வெங்காயமும் வதங்கிடுச்சு. இதையும் வந்து தட்டில் எடுத்து வச்சிடலாம். இதுவும் வந்து கொஞ்சம் ஆறட்டும். இப்போ அதே பேனில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். பட்டை போட்டுடலாம், பிரிஞ்சி இலை, ஸ்டார் அன்னாச்சி, கிராம்பு போட்டுடலாம், கடல் பாசியும் போட்டுடலாம், கருவேப்பிலை போட்டுடலாம், வெங்காயம் போட்டுடலாம். இதில் வந்து மஞ்சள் தூள் போட்டுடலாம், அப்புறம் சால்ட்டும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிடுங்க. வெங்காயம் வதங்கட்டும் நல்லா. இப்போ வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. தக்காளி சேர்த்துடலாம். தக்காளியும் நல்லா வந்து வதங்கட்டும். இப்போ தக்காளி வந்து நம்மளுக்கு வதங்கிறதுக்குள்ளே நம்ம இதை வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். வறுத்ததை மிக்ஸி ஜாரில் வந்து இதெல்லாம் சேர்த்துடலாம். வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாம் வறுத்தோம்ல, எல்லாத்தையும் சேர்த்து பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நல்லா வந்து அரைச்சாச்சு. இது ரொம்ப ஸ்மூத்தாக அரைக்க வேண்டாம், இது மாதிரி அரைச்சா போதும். தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரைச்ச பேஸ்ட் வந்து இதில் சேர்த்துடலாம்.
அரைச்ச பேஸ்ட்டும் இதோட சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு மசாலாவும் போட்டு. இப்போ வேக வச்சா மட்டனை அதோட தண்ணியும் வந்து இதுலேயே இருக்குது. இதை வந்து சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சால்ட் இருக்கா செக் பண்ணிக்கோங்க. சால்ட் எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, சால்ட்டை வந்து சேர்த்துட்டேன் நான் கொஞ்சம். 5 மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மீடியம் ஹீட்டில் வச்சுருங்க. எண்ணெய்லாம் கொஞ்சம் மேலே வந்திருக்கு. ஒரு 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு, திறந்து பார்க்கலாம். இப்போ கொத்தமல்லியும் போட்டு ஆஃப் பண்ண வேண்டியதுதான், முடிஞ்சிடுச்சு. மட்டன் கிரேவியும் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது தேங்காய் பால் சாதம் வந்து ரெடி பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். இப்போது தேங்காய் பால் சாதம் செய்கிறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வேணும்னு பார்த்துடலாம். தேங்காய் பால் வந்து 2 கிளாஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 1.5 கிளாஸ் வந்து பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து அதை வந்து நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகாவும் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். புதினா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எடுத்திருக்கேன். முந்திரி வந்து ஒரு 10 எடுத்திருக்கேன். சால்ட் வந்து தேவையான அளவு. ஒரு சின்ன பவுல் வந்து நெய் எடுத்திருக்கேன். ஒரு பட்டை, 2 வந்து பிரிஞ்சி இலை எடுத்திருக்கேன். இது 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது வந்து வறுத்த வெங்காயம் வந்து கார்னிஷ் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாஸ்மதி அரிசியில் தண்ணி ஊற்றிடலாம், ஊறட்டும். இன்றைக்கி ப்ரெஷர் குக்கரில் தான் தேங்காய் பால் சாதம் வந்து செய்ய போகிறோம். அதனால் குக்கர் வச்சுட்டேன். கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றிட்டு முந்திரி வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். முந்திரி எடுத்துடலாம். முந்திரி எடுத்துட்டேன். இப்போது மீதி இருக்க நெய்யை வந்து ஊற்றிடலாம். பட்டை போட்டுடலாம். பிரிஞ்சி இலையை போட்டுடலாம். பச்சை மிளகாய் வந்து போட்டுடலாம். அப்புறம் வெங்காயமும் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கூடவே வந்து உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் நல்லா வெங்காயம் வந்து வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துடலாம். புதினா சேர்த்துடலாம். புதினா சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ பாஸ்மதி அரிசியை வந்து சேர்த்துடலாம். பாஸ்மதி அரிசி பார்த்தீங்கன்னா 1.5 கிளாஸ் எடுத்தேன். அதனால் தேங்காய் பால் 2 கிளாஸ் ஊற்ற போகிறேன். 1 கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறேன். 2 கிளாஸ் தேங்காய் பால், 1 கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு சால்ட் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஒரு கொதி வரட்டும். இப்போ வந்து சைட்லலாம் பாருங்கள் நல்லா வந்து கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மூடி போட்டுடலாம். போட்டுட்டு 2 விசில் வரட்டும், அப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தேங்காய் பால் சாதமும் வெந்துடுச்சு. ப்ரெஷர் போயிடுச்சு. ஓப்பன் பண்ணலாம். நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது தேங்காய் பால் சாதம். இதை வந்து வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து மாற்றிட்டேன் வேறு பாத்திரத்துக்கு. இதில் வந்து வறுத்த முந்திரி போட்டுடலாம். பொரிச்ச வெங்காயமும் வந்து கொஞ்சம் போட்டுடலாம். அவ்வளோதான், சூப்பரான நம்மளோட தேங்காய் பால் சாதமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மீன் வந்து நல்லா 1 ஹவர் வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ பொரிச்சிடலாம். பேன் வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிடலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. மீனை போட்டுடலாம்.
1 நிமிஷம் ஆயிடுச்சு. திருப்பி விட்டுக்கலாம். இப்போது மீன் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. எடுத்துடலாம். விட்டுடலாம். ஒரு சைடு கொஞ்சம் வந்திருக்கும். அவ்வளோதான். இப்போ மீன் எடுத்துடலாம். முடிஞ்சிடுச்சு. இப்போ மீனும் பொரிச்சு எடுத்தாச்சு. அடுத்தது சிக்கன் பொரிச்சிடலாம். இப்போ பேன் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ சிக்கன் பொரிச்சு எடுத்துக்கலாம். மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க. அப்போதான் கொஞ்சம் நல்லா வேகும். இப்போ இதையும் எடுத்துடலாம். இப்போ சிக்கன் வந்து எல்லாம் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ சிக்கனும் பொரிச்சு எடுத்தாச்சு. அடுத்தது வெஜிடபிள் மிக்ஸ்டு ரைத்தா வந்து செய்யலாம். மிக்ஸ்டு வெஜிடபிள் ரைத்தா செய்கிறதுக்கு என்னென்ன வேணும்னு பார்த்துடலாம். குக்கும்பர் வந்து திருவி வச்சுருக்கேன். கேரட்டும் அதே மாதிரி தான் திருவி வச்சுருக்கேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா பொடியாக திருவி வச்சுருக்கேன். இது வந்து தக்காளியும் வந்து நல்லா நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தயிர் வந்து ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். அதில் சால்ட் 1 ஸ்பூன் போட்டுறேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ ஒரு காயாக சேர்த்துடலாம். கேரட் போட்டுடலாம். வெங்காயம் போட்டுடலாம். வெள்ளரிக்காய் போட்டுடலாம். தக்காளியும் வந்து போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க தயிரோட. அவ்வளோதான். நம்மளோட மிக்ஸ்டு வெஜிடபிள் ரைத்தாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க உங்களுக்கு பரிமாறி காட்டுறேன். இப்போ பாருங்கள், சண்டே லன்ச் மெனு வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் இலையை வந்து வாஷ் பண்ணிட்டேன். ஜூஸ் வச்சுருக்கேன் இன்றைக்கி. என்ன ஜூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கேன்பெரி ஜூஸ் இது. அப்புறம் சால்ட் கொஞ்சம் வச்சிடுறேன். தேங்காய் பால் சாதம் வந்து வச்சிடுறேன். பயிர் பச்சடி வந்து கொஞ்சம் வச்சிடுறேன். அப்புறம் மட்டன் கிரேவி இங்கே வச்சிடுறேன். ஃபிஷ் வந்து இங்கே வச்சிடுறேன். சிக்கன் லெக் பீஸ் வந்து இங்கே வச்சிடுறேன். அவ்வளோதான். இன்றைக்கி சண்டே லன்ச் மெனு இந்த ஐட்டம் தான் செஞ்சுருக்கேன். இப்போ வந்து எல்லாமே வச்சாச்சுன்னா இலையில் நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட சஜஷனை வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து எனக்கு போஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நன்றி.